எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சபரி டூரிசம். நான் பார்க்குறது எப்போ நாட்டு பசுமாடு பாருங்கள், வேட்சாக இருப்பாருங்க. குறைஞ்சபட்சம் 2லேருந்து 3 லிட்டர் கறக்கும். சராசரியாக 2.5 லிட்டர் கறக்கும். பாருங்கள், அழகாக இருப்பாருங்க. ஜெர்சி பசு மாதிரி வெள்ளையும் கருப்பும் இருக்குது. ஆனால் இது வெள்ளை கருப்பு மாநிறம் இப்படி இருக்கு பாருங்க. நல்ல பசுமாடு அழகாக இருக்கு பாருங்க. கண்கள் பாருங்கள், இப்படி இருக்கு பாருங்க. சுத்தமாக நாட்டு பசுமாடு. இதுதான் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், சேலம் அந்த பகுதியில் அதிகமாக இருக்கும். பாருங்கள், வீழ்ச்சியாக இருப்பாருங்க. பால் உற்பத்தி முதலில் வைக்கும் இந்திய மாநிலம் உத்தரப்பிரதேஷ், 2வது தமிழ்நாடு. தமிழ்நாடு உத்தரப்பிரதேஷ் மாறி மாறி பால் உற்பத்தி வருது. அதுமாதிரி பால் உற்பத்தி முன்னணி வைக்கும் அரபு நாடு பார்த்திங்கன்னா லெபனான் நாடு. அதிகம் பார்த்திங்கன்னா ஒட்டக பால் உற்பத்தி செய்வாங்க. அதிக பால் உற்பத்தி உலக நாடு முன்னணி நாடு டென்மார்க், கோபஹேகன். பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். யாராருக்கு கால்நடை விவசாயம் முடிக்கும் மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சபரி டூரிசம்.